वासुदेवाय नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरये. ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் என் மிக பணிவான வணக்கம். இன்னைக்கு ஸ்ரீமத் பாகவதத்தின் மகிமையை பற்றி கொஞ்ச நேரம் நம்ம இங்கே உரையாட போகிறோம். என்னுடைய ஒரே ஒரு விண்ணப்பம் என்னென்னா, ஒரு 4-5 பேராவது உங்கள் கேமராவை ஆன் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் உயிரோட்டமாக இருக்கும். இல்லைன்னா நான் மட்டும் தனியாக பேசி கொண்டு இருக்கணும் இல்லையா? யாராவது கொஞ்சம் பேர் மட்டும் ஆன் பண்ணாலும் போதும். ஸ்ரீமத் பாகவதம் புராணங்களின் சாரம் என்று சொல்வார்கள். மொத்தம் 18 புராணங்கள் இருக்குது. இந்த 18 புராணங்களில் தர்ம அர்த்த காம மோட்சம், வாழ்வியல், எப்படி பணத்தை சேமிப்பது, சேமித்த பணத்தை எப்படி தர்மமாக செலவு செய்வது, கடைசியில் இறைவனடி எப்படி அடைவது, இந்த மாதிரி மிக முக்கியமான தலைப்புகளும், அது கூடவே பெரியவர்களை எப்படி பாதுகாப்பது, பெண்களை எப்படி பாதுகாப்பது, ஒரு மன்னனின் கடமை, இந்த மாதிரி சில உபகதைகள் இல்லைன்னா உப விஷயங்களும் நிறைந்தது புராணங்கள். புராணம் என்ற வார்த்தை, அதன் பொருள் பழையது என்று அர்த்தம், பழமையானது. வேதத்திற்கும் புராணத்திற்கும் ஒரு சிறு வேறுபாடு உண்டு. நம்ம தமிழ்நாட்டில் வேதம் வேதம் என்ற வார்த்தையை நிறைய உபயோகம் செய்வோம். ஆனால் நிறைய பேருக்கு அதனுடைய பொருள் தெரியாது. வேதம் என்றால் மறைந்திருப்பது என்று பொருள். அதனால தான் வேர், ஒரு மரத்திற்கு வேர் என்று பேர் வைத்திருக்கிறார்கள். வேரை வெளியே பார்க்க முடியாது, மறைந்திருக்கும். அவங்க வேடம் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் உண்மையான உருவத்தை மறைத்து பொய்யான வேற ஒரு உருவத்தை காமிக்கிறாங்க. வேடம். வேடிக்கை, உண்மையை மறைத்து வேற ஒரு விஷயத்தை காண்பிக்கிறார்கள். அந்த சர்க்கஸுக்கு போனால் கோமாளிகள் வேடிக்கை காமிக்கிறாங்க, உண்மையை மறைத்து வேற ஒன்றை காமிக்கிறார்கள். வேடிக்கை, வேடம், வேர், வேதம், இதனுடைய அந்த வேர் என்கிற சத்தம் உண்மை ஒளிந்திருக்கிறது என்பது பொருள். ஆடியோ கிளியர் இல்லையா? அப்படியா? எல்லாருக்கும் கிளியராக கேட்குதா இல்லை யாருக்குமே கேட்கலையா? சரி, ஓகே ஓகே ஓகே. அப்போ வேதம் என்றால் மறைந்திருப்பது என்று பொருள். அதனால வேதத்திற்கும் புராணத்திற்கும் உள்ள வேறுபாடு என்னவென்றால், வேதம் கொஞ்சம் புரிந்து கொள்வது கஷ்டம். அதில் இருக்கிறது எல்லாமே சூத்திரங்கள், ஃபார்முலா அந்த உருவத்தில் தான் இருக்கும். ஸ்லோகங்களாக, ரகசியமாக. இப்போ பாருங்க, திருக்குறளை எடுத்துக்கொண்டால் படித்த உடனே எல்லாருக்கும் புரிஞ்சிடாது. அந்த அளவுக்கு தமிழ் அறிவு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் திருக்குறள் புரியும். எனக்கு கூட சின்ன வயசில் படித்ததெல்லாம் ஞாபகம் இருக்குது. பள்ளிக்கூடத்தில் விளையாட்டாக பாடிக்கிட்டு இருப்போம், துப்பாக்கி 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 என்று பாடிக்கொண்டு இருப்போம். ஏனென்றால் அந்த திருக்குறள் புரியவே புரியாது. அதற்கு உரை சொல்லி ஆசிரியர்கள் சொல்லி கொடுத்து அதை விளக்கி அப்படிதான் புரியும். வேதங்களும் அது மாதிரி தான், படித்த உடனே விளங்கி விடாது. ஏனென்றால் உண்மை ஒளிந்திருக்கும். அதனாலேயே என்ன ஆகிவிட்டது, வேதங்களை படிப்பவர்கள் எண்ணிக்கையும் குறைந்து குறைந்து போய்விட்டது. இப்போ கூட பாருங்கள், வேதம் எத்தனை பேர் படித்தாங்கன்னு கேட்டோம்னா ஏதோ 1%, 2%, அது கூட இருக்காது. அதனால் ஆச்சாரிய பெருமான்கள் என்ன செய்தார்கள், வேதத்தை கதை உருவத்திலும் கருத்தின் உருவத்திலும் புராணமாக தந்தார்கள். அப்போ என்னாச்சு, கொஞ்சம் கூட அதிகமான மக்கள் படிக்க ஆரம்பித்தாங்க. கதை உருவில் சொல்லும்போது
கதை உருவத்தில் எல்லாருக்கும் விளங்கும், எல்லாரும் கொஞ்சம் கூட சுவாரஸ்யமாக படிப்பார்கள். அப்படித்தான் புராணங்கள் வந்தது. அப்படி 18 புராணங்கள், அதில் ஒரு தலை சிறந்த புராணம் என்று சொன்னால் பாகவதத்தை சொல்லுவார்கள். புராணத்தின் சாரம் என்று கூட சொல்வார்கள். இப்போ நம்ம அன்பர் சொன்னார், எல்லா வாரமும் இந்த மாதிரி சத் சங்கங்கள் சத்கிரியைகள் எல்லாமே இந்த குழுவில் செய்து கொண்டு வருகிறார்கள். பெரியவருடன் பெரியவா சரணம் அவருடைய அருளால் இது நடந்து வருகிறது. இதில் கூட Prabhu, Hare Krishna, voice is breaking, Prabhu, actually. Breaking? One second. அப்போ வேதங்கள் கருத்துக்களும் சூத்திரங்களும் நிறைந்தது. அதனால் எல்லாருமே அதை படிக்க மாட்டேங்கிறாங்க, எல்லாருக்கும் அந்த அளவுக்கு பொறுமை இல்லை என்று தெரிந்தவுடனே பெரியவர்கள் ஆச்சாரியர்கள் வியாசதேவர் குறிப்பாக புராணங்களை தந்தார். புராணங்கள் கதை உருவத்தில் இருக்கும். அப்போ நிறையா பேர் புராணங்களை படிக்க ஆரம்பித்தார்கள். அதில் ஸ்ரீமத் பாகவதம் தலை சிறந்தது. இப்போ கூட திரு ஸ்ரீனிவாசன் ஐயா அவர்கள் சொன்னாங்க, எல்லா வாரமுமே நம்ம இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடத்தி கொண்டு சேவைகள் செய்து வருகிறோம். அப்போ ஆயிரக்கணக்கான அன்பர்கள் இதில் பங்கு கொள்கிறாங்க. இப்போ பாகவதம் என்ன சொல்லுதுன்னா, அப்படி கேட்கக்கூடியவர்களை 4ஆக பிரிக்கின்றது. நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம கூட அந்த 4ல் ஏதாவது ஒரு வகையில் வருவோம். யாரெல்லாம் காதோர்த்து இந்த மாதிரி புராண செய்திகளை, வேத செய்திகளை, நற்செய்திகளை கேட்கிறார்களோ அவர்களை வேதம் 4ஆக பிரிக்கின்றது. 4 உயிரினங்கள் எடுத்துக்காட்டு. 1 வேழாம்பல் பறவை, 2வது அன்னப்பறவை, 3வது காகம், 4வது கொசு. இப்படி 4 உயிரினங்களாக பிரிக்கிறது. வேழாம்பல் பறவை, அன்னப்பறவை, காகம், கொசு, இப்படி 4 உயிராக அதை பிரிக்கிறார்கள் கேட்பவர்களை. இப்போ நம்ம கூட ரொம்ப கவனமாக கூர்மையாக யோசித்தால் இந்த 4ல் எதுலையாவது நம்மளும் வருவோம். சரி, முதல்ல என்ன? வேழாம்பல் பறவை. இந்த வேழாம்பல் பறவையை சமஸ்கிருதத்தில் ஜாத்தக பக்ஷி என்று சொல்வார்கள். ஜாத்தகா, இந்த குழந்தைகளுக்கு கூட அந்த காலத்தில் அமர் சித்திர கதையில் ஜாத்தகா டேல்ஸ் அப்படின்னு ஒரு பகுதி வரும். ஜாதக பறவை தமிழில் வேழாம்பல் பறவை. இந்த வேழாம்பல் பறவையினுடைய ஒரு தனி சிறப்பு என்னன்னா, இந்த பறவையை விட பெருசாக இருக்கும் அதோடைய மூக்கு, கொக்கு அதை விட பெருசாக இருக்கும். அதில் 2 ஓட்டை, 2 துளை துவாரம் கூட இருக்கும். அதில் இந்த பறவை எவ்வளவுதான் தண்ணி தாகம் எடுத்தாலும் ஆற்றிலேயோ குளத்திலேயோ எங்கேயுமே போய் தண்ணீர் குடிக்காது. மழை வருவதற்காகவே காத்து கொண்டிருக்கும். வேற எங்கேயும் போய் தண்ணி குடிக்காது. ஆனால் மற்ற பறவைகள் அப்படி கிடையாது. தண்ணி தாகம் எடுத்தால் கிடைக்கும் இடத்தில் குடித்து கொள்வார்கள். ஆனால் இந்த வேழாம்பல் பறவை மட்டும் மழைக்காக காத்து கொண்டிருக்கும். இந்த பறவை சந்தோஷமாக பறந்துச்சுன்னா மழை பெய்ய போகிறது என்று விவசாயி தெரிந்து கொள்வார். அப்போது முதல்ல இந்த சத்சங்கத்தில் பங்கெடுக்கக்கூடிய பக்தர்கள் வேழாம்பல் பறவையை மாதிரி அதில் கிடைக்கக்கூடிய அந்த அமுதத்துக்காக காத்து கொண்டிருக்கணும். அது திடீர்னு கிடைக்காது. பொறுமையாக காத்து கொண்டிருந்தால் சரியான நேரத்தில் அது கிடைக்கும். வேழாம்பல் பறவை எவ்வளவு தாகம் எடுத்தாலும் மழைக்காக காத்து கொண்டிருக்கிறதோ அது மாதிரி நம் மனதை மாற்றி வாழ்க்கையை சரியான நெறியில் கொண்டு வரும் அத்தருணத்திற்காக காத்து கொண்டிருக்க வேண்டும். சொல்லுவாங்க பெரியவர்கள், பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்லுவாங்க. கலிகாலத்தில் பெரிய பிரச்சனை என்னவென்றால் நமக்கு பலருக்கும் பொறுமை கிடையாது. இந்த காலில் சுடு தண்ணியை ஊற்றிக்கிட்டு ஓடுற மாதிரி ஓடிக்கொண்டு இருக்கும், பொறுமை கிடையாது. இதில் கூட சில நண்பர்கள் என்ன செய்வாங்கன்னா, வீட்டில் சுவர் கடிகாரத்தில்
ஒரு 15 நிமிஷத்தை ஸ்பீடாக மாற்றி வச்சுருவாங்க. நிறைய பேர் வீட்டில் அப்படி தான். சரியான நேரத்தையே அது காமிக்காது. 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஸ்பீடாக வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு தெரியும் அது ஸ்பீடாக ஓடுதுன்னு. இருந்தாலும் அந்த தவறான நேரத்தை பார்த்து விட்டு லேட்டாச்சு பிள்ளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பு, லேட்டாச்சு. கணவனுக்கு தெரியும் அது அதிகமாக ஓடுது, மனைவிக்கும் தெரியும் 10 நிமிஷம் அதிகம், குழந்தைகளுக்கும் தெரியும் 10 நிமிஷம் அதிகம், அந்த வீட்டில் இருக்கிற நாய்க்குட்டிக்கும் தெரியும் அது 10 நிமிஷம் அதிகமாக ஓடுது. இருந்தாலும் தவறான நேரத்தை பார்த்து கொண்டு ஓடிக்கொண்டிருப்பார்கள். இதைத்தான் புராணங்கள் மாயை என்று சொல்கிறது. நம்மளே மாற்றி வச்சு நம்மளே தவறான நேரத்தை பார்த்து நாமளே ஓடிக்கொண்டிருப்போம். அதை மாயை என்று புராணங்கள் சொல்கிறது. இல்லாத ஒன்றை உண்டென்று நம்பி வாழ்வது மாயை. அப்போ முதல்ல எப்படி இருக்க வேண்டும்? நாம் புராணங்களிலிருந்து தெரிந்து கொள்ளக்கூடிய முதல் பாடம், ரொம்ப இந்த வேழாம்பல் பறவைய மாதிரி நம்ம இந்த சத் சங்கத்தில் பங்கு கொள்ள வேண்டும். அந்த சரியான நேரம், அமுது கிடைக்கக்கூடிய நேரம், நம் வாழ்க்கையை மாற்றக்கூடிய நேரம். அப்புறம் இரண்டாவது அன்னப்பறவை. இப்பெல்லாம் அன்னப்பறவையை பார்க்க முடியாது, ரொம்ப கஷ்டம். வெளியே மிருகக்காட்சி சாலை அங்கெல்லாம் பார்க்கறது அன்னப்பறவையே கிடையாது. அதெல்லாம் ஏதோ ஒரு கிராஸ் அனிமல், அன்னப்பறவை கிடையாது. ஆனால் நாங்கள் ஒரு முறம் கைலாயம் போன பொழுது மானசரோவரத்தில் பார்த்தோம் அன்னப்பறவை. ஏன்னா இந்த அன்னப்பறவைக்கு சத்தம் என்றால் பிடிக்காது. நாய்ஸ் பொல்யூஷன், சத்தம் இருந்ததுன்னா இந்த அன்னப்பறவை அந்த இடத்துல இருக்காது. மானசரோவரம், கைலாயம் மானசரோவரத்துக்கு போனால் தான் பார்க்க முடியும். அது கூட இப்போ என்ன ஆயிடுச்சு, சைனாலேருந்து ஒரு நாளைக்கு விசா வாங்கணும். அப்போ தான் இப்போ சிவபெருமானே சைனாக்காரர் ஆகிட்டார். அங்கே போய் விசா வாங்கினா தான் போக முடியும். அந்த நிலைமை ஆகிவிட்டது. அப்போ மானசரோவரத்தில் அன்னப்பறவை இருக்கிறது. இந்த அன்னப்பறவையின் தனி சிறப்பு என்னவென்றால், நீருடன் பாலுடன் சேர்த்து நீரையும் கலந்து வைத்தால் பாலை மட்டும் எடுத்து நீரை நமக்கே திருப்பி தந்துவிடும். இதுதான் அன்னப்பறவையின் சிறப்பு. தூய பாலை மட்டுமே எடுக்கும், நீரை எடுக்காது. நம்ம எல்லார் வீட்லேயும் ஒரு அன்னப்பறவை இருக்கணும். அப்போ தான் தெரியும் பால்காரன் என்ன கொடுக்குறாங்கிறது கண்டுபிடிக்க முடியும். அன்னப்பறவை. அப்போ அன்னப்பறவையை மாறி நாம் சத் சங்கத்தில் பங்கு கொள்ள வேண்டும். என்ன? தேவையற்ற விஷயங்களை விட்டு விட்டு அதன் சாரத்தை மட்டும், என் வாழ்க்கைக்கு உதவியான நற்செய்திகளை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அங்கே வேற நிறைய விஷயம் நடக்கும். அதையெல்லாம் விட்டு விட்டு நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போது முதல்ல வேழாம்பல் பறவையை போல நம்ம பங்கு கொள்ளணும். இரண்டாவது அன்னப்பறவையை போல பங்கு கொள்ள வேண்டும். அடுத்தது மூன்றாவது காகம். காக்கையை போல பங்கு கொள்ளக்கூடாது என்று சொல்கிறார்கள். ஏன்? எவ்வளவுதான் விருந்து படைத்தாலும் குப்பையில் தான் கிண்டிக் கொண்டிருக்கும் காகம். எவ்வளவு நல்ல விஷயம் இருந்தாலும் காகம் எங்கே இருக்கும்? எங்கே குப்பை இருக்கோ அங்கே கிண்டி கொண்டு இருக்கும். அப்போ சிலவர்கள் இருப்பார்கள், சத் சங்கமெல்லாம் முடிஞ்ச உடனே என்ன செஞ்சாங்க, பப்படம் கொடுக்கல, சரியாக பாயசம் கொடுக்கல, குறை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். நிறையை மறந்து குறையை மட்டும் காணக்கூடிய மனிதர்கள். அப்படி காகத்தை போல சத் சங்கத்தில் பங்கு கொள்ளக்கூடாது. நான்காவது கொசு. இது ரொம்ப சிறப்பான விஷயம். கொசு பசுமாடின் அகிடில் சென்று உட்கார்ந்தாலும், பால் கறக்கக்கூடிய அகிடு இருக்கு, அங்க உட்கார்ந்தாலும் கொசு பாலை குடிக்காது, ரத்தத்தை தான் குடிக்கும். இல்லையா? இந்த கொசுவை போலவும் சிலவர் இருப்பார்கள். எவ்வளவு நன்மை இருந்தாலும் தீமையை மட்டுமே பார்த்து கொண்டிருப்பார்கள். அப்போ முதல்ல 2 பேரை மாதிரி, அவங்கள மாதிரி பங்கு கொள்ள வேண்டும். அப்புறம் இருவரை மாதிரி பங்கு கொள்ளக்கூடாது. இதுதான் புராணங்களின் கருத்து. வேளாம்பல் பறவையும் அன்னப்பறவையை போல நம்ம பங்கு கொள்ள வேண்டும். காகத்தையும் கொசுவையும் போல பங்கு கொள்ளக்கூடாது. எதையுமே சரியான முறையில் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் கலிகாலத்தில் மனிதர்கள்
குற்றத்தை மட்டும் பார்ப்பதற்காக பழகி கொண்டார்கள். அந்த நிலைமை ஆயிடுச்சு. நல்லதை பார்க்கவே தெரியாது, தவறை மட்டுமே பார்ப்பதற்கு அவர்கள் பழகிவிட்டார்கள். அந்த ஒரு இதை மாற்ற வேண்டும். இப்போ பெருசாக 7 நாளைக்கு நம்ம சப்தாகம் நடத்துகிறோம், திருவிழா நடத்துகிறோம், நிறையா நல்ல விஷயங்கள் நடந்தது. 7 நாள் முடிந்து ஒருத்தர் திரும்பி போகும் பொழுது அங்கே ஒருத்தர் நுழைவாயில்ல கதவு கிட்ட நின்று யாரெல்லாம் போகிறாங்களோ அவங்க கையை பிடித்து கொண்டு ஒரு ஊசியால் ஒரு குத்துகிறார். ஒரு எடுத்துக்காட்டுக்கு வச்சுக்கோங்க, 7 நாள் உபன்யாசம் கேட்டோம், பிரசாதம் அன்னதானம் சாப்பிட்டோம், நிகழ்ச்சிகள் பார்த்தோம், பெரியவர்கள் ஆசி பெற்றோம், பல நல்ல விஷயங்கள் நடந்தது. 7ஆவது நாள் எல்லாம் முடிஞ்சு திரும்ப போகும்போது கதவு கிட்ட நின்று ஒருத்தர் ஊசியால், பங்கெடுத்தவர்கள் கைகளில் ஒரு ஊசியால் ஒரு குத்து கொடுக்கிறார். வீட்டுக்கு போயிட்டோம். உடனே கேட்குறாங்க, 7 நாள் நிகழ்ச்சி எப்படி இருந்தது என்று கேட்கிறார்கள். அங்கே நமக்கு அன்னதானம் கொடுத்ததை மறந்துடுவோம், பெரியவர்கள் ஆசி கொடுத்ததை மறந்து விடுவோம், எல்லாமே மறந்துட்டு அது என்னன்னு தெரியல ஊசி வச்சு கையில் குத்திட்டாங்கப்பா என்று அந்த தவறை மட்டும் சுட்டி காட்டுவோம். இது மனித இயல்பாகவே மாறிவிட்டது. நம்ம புராணங்கள், வேதங்கள், பகவத்கீதை, பாகவதம், புராணங்கள் இது எல்லாமே மிகப்பெரிய மனத்தத்துவ புத்தகங்கள், மனோதத்துவ புத்தகங்கள். இந்த மாதிரி சைக்காலஜி புத்தகங்கள் உலகத்திலேயே கிடையாது. இதை வெறும் மதமாக மட்டுமே பார்க்கக்கூடாது, அதையும் தாண்டி ஆன்மீகமாக இதை பார்க்க வேண்டும். ஒரு மனிதனின் திறமையை, அவன் திறனை, அவன் ஆற்றலை மாற்றக்கூடியது. உண்மையான ஆன்மீகவாதி யார் என்றால், தன் மனதிற்குள் இருக்கும் கோபத்தையும் காமத்தையும், ஆசையையும் கோபத்தையும் கட்டுப்படுத்தினவர்கள் ஆன்மீகவாதிகள். அவ்வளவுதான். உடனே உள்ளம் சுத்தமாகிவிடும். அங்கே இறைவன் குடிகொள்ள ஆரம்பித்து விடுவார். இப்போ காஞ்சி பெரியவர் பெருமையெல்லாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். அந்த பரம்பரையில் வந்த சில ஆச்சாரியர்கள் பணத்தை கையால் கூட தொடமாட்டார்கள். அந்த மாதிரி முற்றும் துறந்தவர்களாக இருந்தார்கள். திருவள்ளுவர் கூட எழுதியிருக்கிறார், பற்றுக பற்றற்றார் பற்றினை. நம்ம வாழ்க்கையில் எதை ஆசைப்படணும்? ஆசையே இல்லாதவர்கள் ஆசையை நாம் ஆசைப்பட வேண்டும். இந்த ஆசையே இல்லாதவர்கள் யார்? துறவிகள். அவர்களுடைய ஆசை என்ன? கடவுள். அவரை நாம் ஆசைப்பட வேண்டும். அப்போ இதெல்லாம் படிச்சிட்டோம்னா கொஞ்சம் புரிந்தாலே போதும். பெரிய மனோதத்துவ புத்தகங்கள் இவை. இது எப்படின்னா, ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்கிறேன். 2 பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போனது. நம்மெல்லாம் சின்ன வயதில் பள்ளிக்கூடத்தில் போகும்போது இந்த கருங்கல் ஸ்லேட்டில் எழுதி கொண்டு இருப்போம். இப்போல்லாம் நோட்டு புத்தகங்கள், பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு கணிப்பொறி, கம்ப்யூட்டர்லாம் தூக்கி கொண்டு போகிற காலம். ஆனால் நம்ம என்னத்தை கொண்டு போயிட்டு இருந்தோம் சின்ன வயசில்? கல்லில் ஸ்லேட்டுக்கு அதுக்கு ஒரு பென்சிலு, அதை கொண்டு போய் கிறுக்கி கொண்டு இருந்தோம். பையில் அது மட்டும்தான் இருக்குது, அந்த ஸ்லேட்டு மட்டும்தான் இருக்குது. அதை எடுத்து எழுதி கொண்டு இருந்தோம். அதுக்கு வேறு இந்த குச்சி மாதிரி பென்சிலை கொடுப்பாங்க, சாக் பீஸ் மாதிரி. அது என்ன தொட்டா உடஞ்சி போயிடும். 2 பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு போனாங்க. 2 பேர் கையிலையும் அந்த சாக் பென்சில் இருந்தது. 2 பேருதும் உடைந்து போனது. ஆனால் ஒரு குழந்தை என்ன பண்ணுச்சா? அழுதுதான். ஐயோ, என் பென்சில் உடஞ்சி போச்சே, வீட்டுக்கு போனால் அம்மா திட்டுவாங்களே என்று அந்த பிள்ளை அழுது கொண்டே இருந்தது. உடஞ்சி போச்சேன்னு. 2வது பிள்ளை என்ன செய்தது? 1 உடைஞ்சு எனக்கு 2 கிடைச்சிது, 1 உடைஞ்சு 2 கிடைச்சிது என்று சிரித்ததா. 2 பேர் பென்சிலும் உடைஞ்சுது. 1 அழுதது, ஒரு பிள்ளை அழுதது. இனியொரு பிள்ளை 2ஐயும் கையில் பிடித்து கொண்டு சிரித்தது. ஒரு பென்சில் உடஞ்சி 2 கிடைச்சதே என்று சிரித்தது. பாருங்க, நம்ம வாழ்க்கையிலும் நம்ம யார மாதிரி? அந்த முதல் பிள்ளையை மாதிரியா, 2வது பிள்ளையை மாதிரியா? பல நேரத்தில் நம்மளும் அந்த முதல் பிள்ளையை மாதிரி தான். ஐயோ அது போச்சே, ஐயோ இது போச்சே, ஏமாத்திட்டாங்களே, கஷ்டமா இருக்கே, அழுது கொண்டே இருக்கிறோம். ஆனால் வாழ்க்கையில் வரும் ஒரு சோதனைகளும் ஒரு வாய்ப்பு என்பதை மறந்து விடுகிறோம். அந்த 2வது பிள்ளை என்ன பண்ணுச்சு? அதை பிடிச்சிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கு.
எனக்கு 2 பென்சில் கிடைச்சது, 2 பென்சில் கிடைச்சி சிரித்து கொண்டு இருக்கிறது. வாழ்க்கையில் வரக்கூடிய சோதனைகள் நம்மை தளர்த்துவதற்காக கிடையாது, அடுத்தபடி உயர்த்துவதற்காக என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ ஒரு பள்ளிக்கூடத்தில் மாணவன் 7ஆம் வகுப்பு படிக்கிறார். உடனே அந்த மாணவன் நன்றாக படித்தாரா இல்லையா என்பதை எப்படி கண்டுபிடிப்பது? வருஷம் பூரா பள்ளிக்கூடத்துக்கு போய் படித்து கொண்டிருக்கிறார். அவர் நன்றாக படித்தாரான்னு எப்படி கண்டுபிடிப்பது? தேர்வு வந்தால்தான் கண்டுபிடிக்க முடியும். அந்த குழந்தை உட்காந்து அழுதுன்னா, ஐயோ எனக்கு தேர்வுக்கே போக வேண்டாம், ரொம்ப கஷ்டமா என்று அழுதால் 8ஆம் வகுப்புக்கு போக முடியாது. அந்த தேர்வு குழந்தையை சோதனை செய்வது, கஷ்டப்படுத்துவதற்கு கிடையாது, 8ஆம் வகுப்பில் உயர்த்துவதற்காக. நம் வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகள் நம்மை கஷ்டப்படுத்துவதற்கு கிடையாது, அடுத்த நிலையில் உயர்த்துவதற்கு என்கிற அந்த தத்துவத்தை வேதங்களும் புராணங்களையும் படித்தால் நாம் புரிந்து கொள்ளலாம். அது கதை உருவத்தில் புராணங்களில் கொடுத்துருப்பாங்க. எடுத்துக்காட்டுக்கு, பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் திருதராஷ்டிரர் நாட்டை பங்கு போட்டு கொடுத்தார். நாங்கள் கூட கோயிலில் கோசாலை வைத்திருக்கிறோம். இப்போ கூட பெரியவர் சொன்னார், கோசாலைக்கு நாங்கள் காலையில் பூஜைகள்லாம் நடந்தது. அப்போ எங்கள் கோசாலையில் கூட சிலர்கள் பசுமாட்டை தானம் செய்வார்கள். எப்போ தானம் செய்வார்கள்? அது வயசாகி அதிலிருந்து நீ ஒரு சொட்டு பாலும் கிடைக்காது, வீட்டுக்கு சுமையாக மாறிவிட்ட காலத்தில் கொண்டு சிரித்து கொண்டு, கோயிலுக்கு நான் நன்கொடையாக பசுமாட்டை தருகிறேன். ஏன்? எனக்கு இனி அதை பராமரிக்க முடியாது, எனக்கு அது சுமை, அதனால் நான் கோயிலுக்கு கொடுத்து விடுகிறேன். இது உண்மையான தானம் கிடையாது. சரியான தானம் என்னவென்றால், என் மனதிற்கு எது பிடித்ததோ அதை கொடுப்பது தான் உண்மையான தானம். இப்போ திருப்பதியில் போய் எல்லாரும் தலையை மொட்டை எடுத்து முடியை கொடுக்கிறார்கள். சரி, அதுவும் திரு ஸ்ரீனிவாசன் அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். இருந்தாலும் உங்கள் வீட்டில் ஒரு திருமணம் நடக்குது, பிறந்த நாள் நிகழ்ச்சி நடக்குது, ஒரு நண்பர் தலைமுடியெல்லாம் வெட்டி அதை ஒரு டப்பாக்குள்ளே போட்டு அந்த தலைமுடியை அன்பளிப்பாக கொடுத்தால் நம்ம ஏற்றுக்கொள்வோமா? எவ்வளவு கோபம் வரும். பெரிய விருந்து சாப்பிடும் போது அதில் ஒரு முடி வந்தாலே நமக்கு ரொம்ப மனம் ஒரு மாதிரி அருவருப்பாக இருக்கு. அவ்வளவு கேவலமான விஷயத்தை திருப்பதி ஸ்ரீனிவாசருக்கு கொண்டு போய் நன்கொடையாக கொடுக்கிறார்கள். அவரும் பெருந்தன்மையுடன் ஏற்றுக்கொள்கிறார், அது வேற விஷயம். இருந்தாலும் இதெல்லாம் தானத்தில் ரொம்ப கீழே இருக்கக்கூடிய தானம். நமக்கு எது பிடித்ததோ அதை கொடுப்பதுதான் உண்மையான தானம். அப்போ இந்த தர்மம், இந்த பாகவதம் புராணங்கள் என்பது நம் வாழ்க்கையை சரியான முறையில் நடத்தக்கூடிய விஷயம். அப்போ திருதராஷ்டிர மன்னர் என்ன செஞ்சார்? பாண்டவர்களுக்கு கௌரவர்களுக்கு என்று நாட்டை பிரித்து கொடுத்தார். பாண்டவர்களுக்கு எதை கொடுத்தார்னா, காண்டவ பிரஸ்தம் அப்படிங்கிற ஒரு காட்டை கொடுத்தார். அந்த காடு பூராமே பாம்புகள், பல்லிகள், இந்த மாதிரி விஷக்கிருமிகள் நிறைந்த ஒரு பகுதி. மனிதர்கள் யாரும் அங்கே போக மாட்டாங்க. சாபத்தால் நிறைந்த ஒரு மண் அந்த காண்டவ பிரஸ்தம். அதை கொண்டு போய் தானமாக பாண்டவர்களுக்கு கொடுத்துட்டார், பங்கு போட்டு. சில நேரத்தில் நம்ம கூட பிடிக்காத விஷயத்தை யாருக்காவது கொடுத்துருவோம், பிடித்ததையெல்லாம் வைத்துக்கொள்வோம். அர்ஜுனன் பார்த்து விட்டு மனது தளர்ந்து போய் கிருஷ்ணரிடம் சொல்லுகிறார், எனக்கு இந்த காடே வேண்டாம், இங்கே பூரா விஷப்பாம்புகளும் விஷப்பல்லிகளும் நிறைந்து இருக்கிறது, இதை வைத்துக்கொண்டு நான் என்ன செய்வது, எனக்கு இது வேண்டாம் அப்படி என்று மனம் தளர்ந்து விட்டார் அர்ஜுனர். உடனே பகவான் கிருஷ்ணர் சொல்லுகிறார், அர்ஜுனா மனம் தளராதே, எதையும் முயற்சி செய்துதான் பார்ப்போமே அப்படிங்கிறாரு. அர்ஜுனன் வேண்டவே வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். சரி, நம்ம முயற்சி செய்வோம், காட்டை ஒரு பகுதியில் இருந்து அப்படி அழிப்போம், அழித்து ஏதாவது வீடு கிட்ட கட்ட முடியுமா, அரண்மனை ஏதாவது பார்ப்போமே என்று காட்டை அழிக்க ஆரம்பிக்கிறார்கள். அர்ஜுனனுக்கு மனமே இல்லை. ஆனால் காட்டை அழித்து முடித்தவுடன் 2 தேஜஸ்விகளான மனிதர்கள் அந்த காட்டுக்குள்ளேருந்து வர்றாங்க. ஒருத்தர் அக்னி தேவன், இனி ஒருத்தர் மயன் என்று சொல்லக்கூடிய அரக்கர்களின் சிற்பி. மயன், மாயா தனவா என்று சொல்வார்கள். மயன் அரக்கர்களின் சிற்பி. இந்த 2 பேர் வெளியே வர்றாங்க.
அக்னி தேவன் சொன்னார், எனக்கு ரொம்ப நாளாக பசியாக இருந்தது, நீங்கள் காட்டையெல்லாம் அழித்து நான் சாப்பிட்டுட்டேன், எனக்கு நிம்மதியாக இருக்குது, நான் உங்களுக்கு அன்பளிப்பாக எதையாவது தர வேண்டும் என்று சொல்லி காண்டீவம் என்ற வில்லையும் ரதத்தையும் அர்ஜுனனுக்கு அன்பளிப்பாக தருகிறார். இந்த காண்டீவம் என்ற வில்லின் சிறப்பு என்னவென்றால், அம்பை எய்தால் அந்த அம்பு ஒரு பொழுதும் வீண் போகாது, இலக்கில் சென்று வேலையை முடித்து மறுபடியும் வந்து தோளில் உட்கார்ந்து கொள்ளும். பாருங்களேன், ரீசைக்கிளிங், நம்ம அதை பற்றி இந்த காலத்தில் பேசிக்கொண்டு இருக்கிறோம். அன்றைக்கே ரீசைக்கிள் ஏரோ கிருஷ்ணர் கொடுத்து விட்டார் அர்ஜுனனுக்கு. அந்த அம்பு சென்று வேலையை முடித்து மறுபடியும் வந்து தோளில் உட்கார்ந்து கொள்ளும். அதுக்கப்புறம் ஒரு ரதம், இரண்டையும் அக்னி தேவன் கொடுத்தாரு. கிருஷ்ணர் கேட்டார், அர்ஜுனா பிடித்திருக்கா? ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னார். சரி, அடுத்தது மயன் என்ற சிற்பி, அவனிடம் ஒரு அரண்மனையை கட்ட சொல்லி, அப்படி ஒரு மெய்சிலிருக்கும் தோற்றமுள்ள ஒரு அரண்மனை. செவிற்றை பார்த்தால் திரைசீலை கர்ட்டனாகவும், கர்ட்டனை பார்த்தால் செவிராகவும், நிலத்தை பார்த்தால் நீராகவும், நீரை பார்த்தால் நிலமாகவும், பார்க்கிறவர்கள் கண்களை மயக்கும் அரண்மனையை மயன் கட்டி கொடுத்தார். இப்ப கிருஷ்ணர் கேட்டார், அர்ஜுனா உனக்கு பிடிச்சிருக்கா? ரொம்ப பிடிச்சிருக்கு என்றார். ஆனா முதல்ல அர்ஜுனன் என்ன சொன்னார்? இது வேண்டவே வேண்டாம், திரும்பி போய்விடலாம் என்று மனம் தளர்ந்தார். ஆன்மீகம் அப்படித்தான். நம்ம மனம் தளரும் போது, வாழ்க்கையில் தோற்று போகும் பொழுது, உள்ளுக்குள் இருந்து நமக்கு அதை சாதிக்கும் திறனை தரும். ஆன்மீகவாதிகள் எதற்குமே பயப்பட மாட்டார்கள். திரு சங்கராச்சாரியார், அவர் பெரியவருக்கு பத்மபாதர் என்ற ஒரு சீடர். நான் கேரள மாநிலத்தில் இருக்கிற காலடி சங்கராச்சாரியாரின் புனித தலம் அங்கே தான் இருக்குது. அவருக்கு பத்மபாதர் என்ற ஒரு சீடர். ஒரு நாளைக்கு பத்ரிநாத்திற்கு போகிறார் சங்கராச்சாரியர். சௌபர்ணிகா நதியை தாண்டி விட்டார். அந்த நதி அன்றைக்கு பார்த்து கரை புரண்டு வெள்ளம் ஓடிக்கொண்டிருக்கிறது, வெள்ளம் நிறைந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. பெரியவர் தாண்டி விட்டார் அந்த பக்கம். இந்த பத்மபாதர் என்ற சீடர் ஓடோடி வருகிறார். நம்மளை மாதிரி தான், எல்லாம் லேட்டாக வர்றது. ஓடி ஓடி வருகிறார் பத்மபாதர். ஆச்சாரியர் அந்த பக்கம் போய்விட்டார். அப்போ அங்க நின்று, குருநாதரே நானும் வருகிறேன் என்று கதறி அழுக, சரி வா என்றார். கரை புரண்டு வெள்ளம் ஓடிக்கொண்டிருக்கு. ஆனால் குரு வா என்று கையசைத்து விட்டார். வேற ஒரு கவலையும் இல்லை. நீரின் மீது இறங்கி ஓட ஆரம்பித்து விட்டார் பத்மபாதர். அவர் சௌபர்ணிகா நதி மேல கால் வைக்கும் போது ஒரு தாமரை அவர் காலை தாங்கி பிடித்து கொள்ளும். அடுத்த கால் வைக்கும் போது இனியொரு தாமரை தாங்கி பிடித்து கொள்ளும். இவர் இக்கரையிலிருந்து அக்கறை ஓடுவதற்கு அவ்வளவு தாமரை பூக்கள் அவர் காலை தாங்கி பிடித்து கொள்ளும். அதனால் அவருக்கு பத்மபாதர் என்ற பெயர். அன்றையிலிருந்து அவருக்கு அந்த பெயர் கிடைத்து மிக புகழ்பெற்ற ஒரு ஆச்சாரியனாக மாறினார். அவர் சங்கராச்சாரியரின் அவருடைய மிக முக்கியமான சீடர்களின் ஒருவர். பாருங்க, அந்த நம்பிக்கை ஒரு சிறு குழந்தைக்கு இருக்கும் நம்பிக்கை. இப்போ ஒரு 2 வயசு குழந்தை மேசை மேலேயோ மேலே ஏதோ ஒரு உயர்ந்த இடத்தில் நிற்கிறது. கீழே நின்று கொண்டு தந்தை இப்படி கை காமிப்பார், அந்த குழந்தை குதித்து விடும். அப்பா கையை காமிச்சா போதும், குழந்தை குதிச்சிடும். ஏன்? என் தந்தையார் காப்பாற்றுவார் என்கிற நம்பிக்கை, என் தந்தையில் கையில் தானே குதிக்கிறோம் என்ற நம்பிக்கை. அதே குழந்தை 5 வயசு ஆச்சுன்னா அப்பா கையை காமிச்சா, அப்பா பிடிச்சிருவியா, கீழே விட மாட்டேயே என்று 4 முறை கேட்டுக்கொள்ளும். அந்த குழந்தைக்கு 10 வயது ஆகிவிட்டால் குழந்தை சொல்லும், நானே இறங்கி வந்துடுறேன் அப்பா, நீ போயிரு என்று சொல்லிவிடும். நமக்கு இந்த காலத்தில் அறிவு வளர வளர இறைவனின் மீது இருந்த நம்பிக்கை குறைந்து போய்விட்டது. என்ன ஒரு வேடிக்கை என்று பாருங்கள். குழந்தைகளெல்லாம் கேட்கிறது, கடவுள் இருக்கிறாரா, என்ன ப்ரூஃப் அப்படின்னு கேட்குறாங்க. இன்றைக்கு இந்த வேடிக்கையாக குழந்தைகள். ஏதாவது சாட்சி வச்சிருக்கீங்களா? இந்த உலகத்தில் எல்லாம் சாட்சி வச்சு கொண்டா செய்ய முடியும்? அப்படியெல்லாம் செய்ய முடியாது. என் தாத்தாவின் பெயர் என்ன, ஒரு பெயரை வச்சுக்கொள்ளுங்க, சோமசுந்தரம் அப்படின்னு வைத்துக் கொள்ளுங்கள். அவருடைய தந்தையின் பெயர் கல்யாண சுந்தரம், அவருடைய தந்தையின் பெயர் மீனாட்சி சுந்தரம். இப்போ பேரப்பிள்ளை சொல்கிறான், நான் மீனாட்சி சுந்தரத்தை பார்த்ததே கிடையாது, அப்புறம் நான் எப்படி நம்புவேன் அப்படின்னா, என்ன எப்படி நம்புவது? அந்த மீனாட்சி சுந்தரம் இருந்ததுனால தான் ஒரு கல்யாண சுந்தரம் பிறந்தார்.
அந்த கல்யாண சுந்தரம் இருந்ததுனால தான் இனியொரு சுந்தரம் பிறந்தார். ஆனால் அதுக்கெல்லாம் சாட்சி வைத்து கொள்ள முடியுமா? வேதங்கள் காலத்திற்கும் நேரத்திற்கும் அப்பாற்பட்டது. அதை உணர முடியுமே தவிர சாட்சி வைத்தெல்லாம் நிரூபிக்க முடியாது. அப்போ இந்த பாகவதம் வாழ்வியல், அப்புறம் எப்படி பெற்றோர்களை கவனித்துக் கொள்வது, மூதாதையர்களை எப்படி பராமரிப்பது, முதியோர்களை காப்பாற்றுவது, விலங்குகளை எப்படி இது எல்லாம் அவ்வளவு அழகாக எடுத்து கூறப்பட்ட ஒரு நூல். அப்போ அதில் ஒரு 2-3 பெரிய முக்கியமான விஷயங்கள் இருக்கு. ஒன்று புலால் உணவை சாப்பிடுவது. திருவள்ளுவர் அழகா 320வது திருக்குறளோ ஏதோ நான் மறந்துட்டேன், அழகா சொல்றார். கொல்லானை புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும். எவ்வளவு அழகா திருக்குறள்ல சொல்லியிருக்கார். கொல்லானை கொல்லாதவனை, புலாலை மறுத்தானை புலால் உணவை மறுத்தவனை, கைகூப்பி எல்லா உயிரும் தொழும். இந்த உலகத்தின் உயிர்கள் அனைத்தும் தொழும். ஆனால் ரொம்ப மனதுக்கு கவலையான ஒரு விஷயம் என்னவென்றால், இன்னைக்கு தமிழ்நாட்டில் 92% மக்களும் புலால் உணவு சாப்பிடுபவர்கள் தான். மனிதனுக்கு என்ன அவ்வளவு பசியா? 92% மக்கள். வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கு, புலாலை கொள்வது, உயிரினங்களை கொள்வது மிகப்பெரிய பாவம், அதில் பசுமாட்டை கொள்வது ரொம்ப பெரிய பாவம். 7 தாய்மார்களில் 1 பசு. சொந்தம் தாயின் பாலை குடித்ததை விட மனிதன் பசுமாட்டின் பாலைத்தான் அதிகமாக வாழ்க்கையில் குடித்து கொண்டிருக்கிறார். தாயின் நிலை யாருக்கு? பசுமாட்டுக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் அதை நிறைய கொன்று தின்று கொண்டு இருக்கிறார். மிகப்பெரிய பாவம். நீங்கள் கோயிலில் கூட தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னா இந்த வெஞ்சாமரத்தை வைத்து வீசிக்கொண்டிருப்பார்கள், பார்த்துருப்பீங்க. பெருசு பெருசாக இருக்கும், அழகாக. இந்த வெஞ்சாமரம் ரொம்ப புகழ்பெற்றது. இந்த வெஞ்சாமரம் என்னவென்றால் ஒரு பசுமாட்டின் ரோமம், உடலில் இருக்கக்கூடிய அந்த ரோமம், அதுதான் வெஞ்சாமரம். மன்னர்கள் எல்லாருமே பெரியவர்களுக்கெல்லாம் அதை வைத்து வீசுவார்கள். கோயிலெல்லாம் கடைசியில் சேவை முடியும் போது வெஞ்சாமரம் வைத்து வீசிக்கொண்டிருப்பார்கள். இந்த வெஞ்சாமரம் பூசையில் எப்படி வந்தது என்பதுதான் வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கு. இமயமலையில் பத்ரிநாராயணர் கோயில் இருக்கு. நிறைய பேர் நீங்கள்லாம் போயிருக்கலாம். பத்ரிநாத் அங்கே ஒரு காலகட்டத்தில் அந்த கோயில் அங்கே அந்த கேதார்நாத் ஆகட்டும், பத்ரிநாத் ஆகட்டும், ஒரு தனி சிறப்பு. 6 மாதம் திறந்திருக்கும், 6 மாதம் அடைத்திருக்கும். 6 மாதம் தான் அந்த கோயில் திறப்பார்கள். அட்சய திருதியை தினத்தில் துறந்து தீபாவளி அன்றைக்கு அடைத்து விடுவார்கள் அந்த கோயில். 6 மாதம் தான். 6 மாதம் அடைத்து விடுவார்கள். ஏனென்றால் பனி 20-25 அடி உயரத்தில் பனி மூடிவிடும். அங்கே நடக்கவே முடியாது. நடந்தால் பனிக்குள்ளே போயிருப்போம், இறந்து போய் விடுவார்கள். பனியால் அந்த கோயில்கள் மூடப்பட்டு விடும். அதனால் 6 மாதம் திறந்திருக்கும், 6 மாதம் அடைத்திருப்பார்கள். இதில் மிகப்பெரிய ஆச்சரியம் என்னவென்றால், அந்த ஒரு சிறு அகல் விளக்கை பற்ற வைத்து விட்டு எரிய வைத்து விட்டு போவார்கள், அடைத்து விட்டு. 6 மாதம் கழிந்து கோயிலை திறந்தாலும் அந்த விளக்கு எரிந்து கொண்டே இருக்கும். இன்னைக்கு வரைக்கும் அது ஏன் என்று யாராலும் விளக்க முடியவில்லை. நிறைய விஞ்ஞானிகள் பார்த்தாங்க, பார்த்துக்கிட்டு அதற்கு விளக்கமும் கொடுத்தாங்க. என்ன விளக்கம்? O2 + A2 + B2 + C2 அப்படின்ட்டு விளக்கம் கொடுத்து விட்டார்கள். அவ்வளவுதான். ஆனால் பத்ரிநாராயண மகிமை என்ன சொல்கிறது என்றால், 6 மாதம் மனிதர்கள் பூஜை செய்ய, 6 மாதம் தேவர்கள் பூஜை செய்ய, தேவர்கள் அந்த விளக்கை பாதுகாக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அந்த ஆலயம் ஒரு காலகட்டத்தில் புத்த சந்நியாசிகளின் கைகளில் போய்விட்டது. இப்பவும் கூட அது ஒரு மனசுக்கு ரொம்ப வருத்தமான விஷயம்தான். புத்த சந்நியாசிகளில் 2 பிரிவினர் உண்டு. அதில் ஒரு பிரிவினர் புலால் உணவை சாப்பிடுபவர்கள், அந்த பிரிவினரும் உண்டு.
அப்போது அவர்கள் பூஜை செய்து கொண்டிருக்க நாராயணர், பத்ரி நாராயணருக்கு அந்த பூஜை ஏற்றுக்கொள்ள மனமில்லை. அவர்கள் கைகள் இரத்தக்கரையால் படிந்திருக்கிறது, அவர்கள் கைகளால் பூஜை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லி ஒரு நாளைக்கு போய் ஆலயத்தை திறக்கிறார்கள். பத்ரி நாராயணர் விக்கிரகத்தை காணவில்லை. பத்ரி நாராயணர் எங்கேயோ போய் ஒளிந்து விட்டார், காணவில்லை. 3 நாளாக ஆலயத்தை சுற்றி விக்கிரகத்தை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். பத்ரி நாராயணர் விக்கிரகத்தை காணமே என்று கிடைக்கவே இல்லை. கடைசியில் கைவிட்டு விட்டார்கள். ஆனால் பத்ரி நாராயணர் என்ன செஞ்சார்? ஆலயத்திலிருந்து வெளியே ஓடி போய் கோசாலை பசுமாட்டின் தொழுத்தில் போய் அந்த பசுமாட்டின் ரோமத்திற்குள் ஒளிந்து கொண்டார். அங்கே இமயமலையில் இருக்கிற பசுவை யாக் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில். நிறைய முடி இருக்கும், அப்படியே புஷ்ன்னு நிறைய முடி இருக்கும். அந்த குளிருக்காக இயற்கை அப்படி படைத்திருக்கிறது. ஃபுல்லாக முடியாக இருக்கும். ஆங்கிலத்தில் யாக் என்று சொல்வார்கள். அந்த பசுமாட்டின் ரோமத்திற்குள்ள போய் பத்ரி நாராயணர் ஒளிந்து கொண்டார். அந்த பசுமாட்டிற்கு சமரி என்று பெயர். அப்போ பகவான் பத்ரி நாராயணர் பசுமாட்டிற்கு நன்றி கூறிக்கொண்டு, நீர்தான் என்னை காப்பாற்று, நீர் இல்லாவிட்டால் இரத்தக்கரை படிந்தவர்கள் கைகளால் நான் பூஜை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அது மிகப்பெரிய பாவம். நீர் என்னை காப்பாற்றுவதனால உங்களுக்கு ஒரு ஆசி தருகிறேன், உங்கள் ரோமத்தால் விசரி செய்து வீசினால் மட்டும்தான் என் பூஜை முழுமையடையும் என்று அந்த பசுவுக்கு ஒரு ஆசி கொடுத்தார். சமரி பசுவின் ரோமம்தான் சாமரம், வெஞ்சாமரம் என்று சொல்கிறார்கள். அப்போ அன்றையிலிருந்து என்ன நடந்தது? எங்கெல்லாம் பூஜை நடக்கிறதோ பூஜையின் கடைசியில் இந்த வெஞ்சாமரத்தை வைத்து வீசிக்கொண்டிருப்பார்கள். எவ்வளவு அழகான கருத்துக்கள் நம் வாழ்க்கைக்கு, தினந்தோறும் உள்ள வாழ்க்கைக்கு தேவைப்படக்கூடிய இதுதான் புராணங்கள். நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க புராணங்கள் இதெல்லாம் சடங்கு கிடையாது. மனோ தத்துவம். எப்படி கோபத்தை கட்டுப்படுத்துவது, எப்படி உற்றார் உறவினர்களுடன் அன்புடன் இருப்பது, எப்படி இறை நம்பிக்கையை வளர்த்து கொள்வது, இந்த மாதிரி விஷயம்தான் இருக்கு அதுக்குள்ள. கண்டிப்பாக இக்காலத்து இளைஞர்கள், மாணவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அவங்கெல்லாம் தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆன்மீகம்னா தாத்தா பாட்டிக்கு மட்டும் இருக்கக்கூடிய விஷயம் என்று தவறாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். பள்ளிக்கூடத்திற்கு இளவயதில் போவது, கல்லூரிக்கு இளவயதில் போவது, வேலைக்கு இளவயதில் போவது, திருமணம் இளவயதில் செய்து கொள்வது இல்லையா? 25 வயசில் கல்யாணம் பண்ணுவாங்களா, 60வது வயசில் பண்ணுவாங்களா? இளவயதில் திருமணம் செய்வது, இளவயதில் பணம் சம்பாதிப்பது, இளவயதில் உலகம் சுற்றுவது, ஆன்மீகம் மட்டும் வயதானதுக்கு அப்புறம். அது என்ன நியாயம்? எல்லாமே இளவயதில் செஞ்சுட்டு ஆன்மீகத்தை பேசும்போது மட்டும் தாத்தா ஆனதுக்கு அப்புறம் தான் நான் செய்வேன் என்றால் அது தவறான விஷயம். அதனால் பாகவதத்தில் பிரகலாதர் என்ன கூறுகிறார்? 5 வயதிலேயே இது ஆரம்பித்து விட வேண்டும். ஆன்மீகத்தை 5 வயதிலேயே ஆரம்பித்து விட. கௌமாரேத் ஆச்சரேத் பிரக்ஞோ தர்மான் பாகவதானிகா. 5 வயது குமாரப்பருவம். 1 முதல் 5 வயது வரை இருப்பவர்களை குமாரர்கள் என்றும், பாலன். 5லிருந்து 10 வயது வரை குமாரன் என்றும், 10லிருந்து 15 வயது வரை என்னது மறந்து போச்சே, பால, கௌமார, பௌகண்ட. 15 முதல் 20 வரை கைஷோரம், யவ்வனம். இப்படி 4ஆக வயதை பிரித்திருக்கிறார். குமார பருவம். அதனால தான் முருகனை குமாரன் என்று கூறுகிறார். 5 வயதிலிருந்து 10 வயதுக்கு உட்பட்டவர்களை குமாரன், 1லிருந்து 5 வயதுக்கு உட்பட்டவர்களை பாலன் என்று சொல்வார்கள். அப்போ அந்த வயதிலேயே தொடங்கிவிட வேண்டும் என்று சொல்கிறார்கள். இப்போ கூட பாருங்க, நம்ம அன்பர் ஒரு அறிமுகம் கொடுத்த போது சொன்னார், குழந்தைகள் வகுப்பு நடக்குது, பெரியவர்களுக்கு வகுப்பு. ரொம்ப முக்கியமான விஷயம். குழந்தைகள் மனதில் நாம் எழுதிவிட்டால் கல்வெட்டில் எழுதுவது போல் பதிந்துவிடும். நம்ம அதையெல்லாம் சொல்லி கொடுக்க மறந்து விடுறோம். அந்த குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு போய் சைன் தீட்டா, காஸ் தீட்டா, அவனை திட்டு இவனை திட்டு இதை படித்து கொண்டு வருகிறது.
இப்போது எனக்கு இங்கே நிறையா பேரை கேமராவில் பார்க்கலாம். திருமதி ராஜலக்ஷ்மி அவர்கள், திருமதி வசந்தா குமாரி, சுதா ரவிச்சந்திரன், திரு ரவிச்சந்திரன் ஐயா, நிறையா பேர் எனக்கு கேமராவில் பார்க்கலாம். நீங்கள் எல்லோரும் கல்லூரிக்கு போயிருப்பீங்க. சைன் தீட்டா, காஸ் தீட்டா, பர்மியூட்டேஷன், காம்பினேஷன், a+b² இதெல்லாம் படித்திருப்பீர்கள். யாராவது இதை வாழ்க்கையில் உபயோகிக்கிறீர்களா? அவ்வளோதான் என் கேள்வி. நீங்கள் யாராவது வாழ்க்கையில் பித்தகோரஸ் தியரம், பென்சீன் ரிங்கு, சைன் தீட்டா யாராவது வாழ்க்கையில் உபயோகிக்கிறீர்களா? கிடையவே கிடையாது. 2ஆம் பானிபட்டு யுத்தம் அது எதுக்கு நமக்கு? இதையெல்லாம் சரியாக படித்து மதிப்பெண்கள் வாங்கி செய்திருக்கிறோம். ஆனால் வாழ்க்கையில் கோபத்தை எப்படி கட்டுப்படுத்துவது, அன்பாக மற்றுள்ளவர்களிடம் எப்படி பழகுவது, சிரித்த முகத்துடன் இது நம்ம வாழ்க்கையில் தினந்தோறும் தேவையா இல்லையா? தேவை. எந்த சயின்ஸ் புக்கில், எந்த கணக்கு புத்தகத்தில் இதை சொல்லிக் கொடுக்கிறார்கள்? பாருங்க, நம்ம படிப்பது பூரா வாழ்க்கைக்கு தொடர்பே இல்லாத விஷயமாகிவிட்டது. என்ன படித்திருக்கிறார்? MBA. என்ன வேலை? ரெஸ்டாரண்ட்ல மேனேஜர். ஒரு சம்பந்தமும் கிடையாது. என்னவோ வாழ்க்கை பூரா பணம் எப்படி சேர்ப்பது என்ற ஒரு குறிக்கோள் மட்டுமாக மாறிவிட்டது. அது வாழ்க்கையின் ஒரு பகுதி தான். எவ்வளவோ நல்ல பகுதிகள் இருக்கு, எல்லாமே மறந்து போய்விட்டது. ஆனால் நம்ம புராணமும் வேதமும் எப்படி சிரித்த முகத்துடன் எல்லாருடன் பழகுவது, அது ரொம்ப தேவை. குடும்பத்தை ஒன்றாக வைத்துக்கொள்ள ரொம்ப தேவை. மனம் ஒரு குரங்கு. முதல் நாளைக்கு என்ன பண்ணும்? நன்றாக பார்த்து, எனக்கு இப்போ கேமராவில் திருமதி லதா அவர்களை பார்க்கலாம். முதல் நாள் நன்றாக பேசி கொண்டிருந்தோம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்காங்க. குழந்தைகள்லாம் நன்றாக இருக்கிறார்களா? சாப்பிட்டீங்களா? உடல் நலம் நல்லா, எல்லாம் பார்த்து பேசியாச்சு. போய் தூங்கி விட்டோம். காலையில் எந்திரிச்ச உடனே மனம் சொல்லும், முதல்ல திருமதி லதா சிரிச்சா அப்புறம் நீ சிரிச்சா போதும், நீ ஏன் முதல்ல சிரிக்காத, அவங்க வணக்கம் சொன்னா மட்டும் நீ வணக்கம் சொன்னா போதும் என்று மனம் நமக்கு உபதேசம் செய்யும். என்ன பிரச்சனை? பிரச்சனையே கிடையாது. முதல் நாளைக்கு நன்றாகத்தான் பேசிவிட்டு போனோம். காலையில் எந்திரிச்ச உடனே மனம் ஒரு குரங்காக மாறிவிடுகிறது. இது வாழ்க்கை. இப்படி நாம் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறோம். ஆனால் நமது வேதங்கள், நம் புராணங்கள் எல்லாமே ரொம்ப அழகா, முதல்ல என் எதிரி நான் தான், என்னை வெற்றி பெற்றால் உலகத்தை வெற்றி பெற்றதற்கு சமம். நம்ம எதிரி நம்ம தான், வேற யாருமே கிடையாது. என் மனதை விட மிகப்பெரிய எதிரி வேற யாருமே கிடையாது. இப்போ எனக்கு திருமதி சுந்தரி ராமமூர்த்தி அவர்களை கேமராவில் பார்க்கலாம். எனக்கும் அவர்களுக்கும் ஒரு நாளைக்கு சண்டை வந்து விட்டது. அவங்க என்னை திட்டி விட்டார்கள். மனதுக்கு கவலையாக இருந்தது. அடுத்த நாளைக்கு மனசு என்ன சொல்லுது? திருமதி சுந்தரி ராமமூர்த்தி திட்டாங்களே, மறுபடியும் கவலையாயிடுச்சு. ஒரு வாரம் கழிந்து மனம் என்ன சொல்லுகிறது? திருமதி சுந்தரி அவர்கள் போன வாரம் திட்டி விட்டார்களே, மீண்டும் மறுபடியும் கவலை. ஒரு வருடம் கழிந்து என்ன ஆகுது? மனம் சொல்லுது, திருமதி போன வருஷம் ஞாபகம் இருக்கா திட்டி, அவங்க எவ்வளவு தடவை திட்டினார்கள்? ஒரு முறை தான் திட்டினார்கள். என் மனம் அதை பதிவு செய்து மறுபடியும் மறுபடியும் சொல்லி சொல்லி என்னை வருத்தத்தில் ஆட்டி விடுகிறதே. உண்மையான எதிரி யார்? அவர்களா என் மனமா? மனம்தான் மிகப்பெரிய எதிரி. மனையேவ மனுஷ்யானாம் காரணம் பந்த மோக்ஷையே. என் வாழ்க்கையில் சிரிப்பதற்கும் அழுவதற்கும் என் மனம்தான் காரணம். எவ்வளவு பெரிய விஷயம்! உன் எதிரி உனக்குள்ளே இருக்கிறார், நீ அவனை வெற்றி பெற்று விட்டால் வாழ்க்கை செம்மையாக இருக்கும் என்று புராணங்கள் கருத்து. அப்போ நம்ம பகவத்கீதை, பாகவதம், நம் புராணங்கள், வேதங்கள் எல்லாமே இதைத்தான் சொல்லுகிறது, கதை உருவத்தில் சொல்லுகிறது. அப்புறம் இனி ஒரு பகுதி கடவுளை பற்றி. கடவுளை நம்ப வேண்டும், நம்பித்தான் ஆக வேண்டும். நான் முதல்லையே சொன்னேன், அறிவியல் பூர்வமாக உள்ள ப்ரூஃப் எல்லாம் தர முடியாது. கடவுள் இருக்காரா, ஃபோட்டோ காமிங்க அப்படியெல்லாம் கேட்க முடியாது. ஏனென்றால் ஒரு நாட்டின் பிரதமரை கூட நினைத்தால் எனக்கு சந்திக்க முடியாது. இப்போ நான் உட்கார்ந்துட்டு இருக்கேன், எனக்கு இந்த நாட்டின் பிரதமரை சந்திக்க வேண்டும் அப்படின்னு நினச்சா நடக்குமா? நடக்காது. அதற்கு நிறையா தடைகள் உண்டு. நிறையா பேரை பார்க்கணும், விண்ணப்பம் கொடுக்கணும், கடைசியில் அவர் நினைக்கணும் பார்க்கணும்னு. அவரையே பார்க்க முடியல.
ஈரேழு 14 உலகத்தையும் அண்ட சராசரத்தையும் அசைவதும் அசையாததும் அனைத்தையும் நிலைநாட்டும் இறைவனை என் முன்னாடி வரட்டும், அப்போ நம்புறேன் அப்படின்னா நீ யாரு? ரொம்ப கஷ்டம். நீ அதற்கான பாதையில் போக வேண்டும், ஆன்மீகத்தை நம்ப வேண்டும், இறைவனின் மந்திரங்களை நாமத்தை சொல்ல வேண்டும், இதயத்தை தூய்மைப்படுத்த வேண்டும், அதற்கு தேவையான யோக்கியதைகளை தேடிக்கொள்ள வேண்டும். இறைவன் வருவார். பாகவதத்தில், கீதையில், வேதங்களில் கலிகாலத்தில் இறைவனை வழிபடக்கூடிய ரொம்ப எளிமையான வழி என்ன? நாமத்தை ஜபம் செய், அவர் வந்து விடுவார். அப்படி கடவுளின் இப்படி பல பகுதிகளாக பாகவதத்தை பிரித்திருக்கிறார்கள். இறை நம்பிக்கை, எனக்கும் இறைவனுக்கும் நடுவில் இருக்கும் உறவு, என் எதிரி யார்? என் மனம்தான், அதை எப்படி ஆட்கொள்வது, இந்த உலகத்தின் இயற்கை என்ன, இதெல்லாம் நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப தேவையான விஷயம், ரொம்ப ரொம்ப தேவையான விஷயம். நான் இலங்கையில் இருக்கும் ஒரு அன்பரை பார்த்தேன். ஒரு அம்மணி, ஒரு தாய். அவங்களுக்கு இலங்கை போரில் முதல் நாளில் கணவன் இறந்து விட்டார், 2 நாள் சென்று தந்தை இறந்து விட்டார், 2 நாள் சென்று மகனும் இறந்து விட்டார். ஒரே வாரத்தில் 3 பேர். அந்த அம்மானால தாங்க முடியல, அழுது வலி துன்பம். அவங்க சொன்னாங்க, ஏதோ நாமத்தை ஜபம் செய்து நான் ஜடம் போல தாண்டி விட்டேன், இல்லாவிட்டால் நான் தற்கொலை செய்திருப்பேன் என்று சொன்னார்கள். அவ்வளவு பெரிய நம்பிக்கை ஆன்மீகம் நமக்கு தரும் இந்த வாழ்க்கையில். அதனால் நீங்கள் செய்யக்கூடிய தொண்டு மிகப்பெரிய தொண்டு. நீங்கள் செய்து வருவது, அதில் நீங்கள் எல்லாருமே பங்காளிகளாக இருந்து உறுதுணையாக இருந்து அந்த தொண்டை செய்து வருகிறீர்கள். இனியும் காலங்கள் அதை செய்ய வேண்டும் என்று இறைவன் திருவடியில் பிரார்த்தனை செய்து கொண்டு, இதற்கு வாய்ப்பு அளித்த அன்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு என் வார்த்தையை முடித்துக் கொள்கிறேன். வணக்கம். ஹரே கிருஷ்ணா.